हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा. ஓகே, நம்ம இப்போ தேர்ட் சாப்டர் பார்க்க போறோம். வரைக்கும் 2 சாப்டர் நம்ம பார்த்துருக்கோம். தேர்ட் சாப்டர் பிரபுபாதாவோட லீலாமந்தம் வாழ்க்கை வரலாறு பார்க்குறோம். எதற்காக நம்ம வந்து இவங்களோட வாழ்க்கை வரலாறு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கிறதுக்காக, சரிங்களா? ஏன்னா வந்து இப்போ நம்ம எல்லாம் வந்து பகவானோட அனுகிரகத்தில் நிறைய சுக்ருத்தியோட இருக்கிறதுனால நம்மளால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னா பரம்பரையோட நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியுது, இல்லைங்களா? அதுவும் பானஃபைடு பரம்பரையோட எங்கேயும் நம்ம லக்கிலி மிஸ்கைட் ஆகலை, இல்லைங்களா? ஏன்னா கலியுகத்தோட அடையாளம் என்னன்னா அன்லக்கியா இருப்போம், மிஸ்கைட் ஆயிடுவோம். நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு நிறைய தவறுகள் நிறைஞ்ச ஒரு நிலை தான் கலியுகம்ன்றது. அதுல நம்மலாம் கண்டிப்பா வந்துட்டு ரொம்ப லக்கி. ஏன்னா நம்மலாம் பரம்பரையோட, அதுவும் பானஃபைடு பரம்பரையோட நம்ம கனெக்ட் ஆகியிருக்கிறது சரியான பாதையில நம்மள கொண்டு போயிட்டு இருக்கிறோம், இல்லைங்களா? பகவானோட அனுகிரகம் தான், ஆச்சாரியர்களோட அனுகிரகம் தான், சுக்ருத்தின் மூலியமா தான். இருந்தாலும் அந்த வகையில் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு சிறந்த ஒரு விஷயம். இதுல நம்மளோட அடுத்த கடமை என்ன? அடுத்து நம்ம இப்ப நல்லபடியா நம்ம பரம்பரையோட இணைஞ்சிருக்கோம். அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும், இல்லையா? நம்ம எப்படிலாம் வந்துட்டு நம்மளோட பக்தியில ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றது. அப்ப நம்ம அதெல்லாம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஆச்சாரியர்களோட வாழ்க்கை வரலாறு அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் நமக்கு பக்தியில நம்ம எப்படி முன்னேற்றம் அடையணும், எவ்வளவு சேலஞ்சஸ் அந்த வாழ்க்கையில நம்ம அதெல்லாம் எப்படி வந்துட்டு ஓவர் கம் பண்ணணும், இதெல்லாம் நம்மளுக்கு நல்லபடியா புரிதல் ஏற்படும். அதனால இவங்களோட வாழ்க்கை வரலாறு ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னா இவங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. பகவானோட உபதேசங்களை அதோட அர்த்தம் மாறாம அடுத்தடுத்த தலைமுறைகள் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் போது நம்மளோட பொறுப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ரொம்ப அப்படியே மேலோட்டமா இல்லாம நமக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, நம்மளும் கண்டிப்பா சரியான முறையில நம்ம இதை கையில எடுத்துக்கணும், நம்மளும் அடுத்த தலைமுறைகளுக்கு நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும், இல்லைங்களா? ஸோ இந்த 2 விஷயம், ஒன்று நம்ம பக்தியில் எப்படி ப்ராக்ரஸ் ஆகுறது நம்மளுக்கு தெரிய வரும். இன்னொன்று இதுக்காக இவங்களாம் எவ்வளவு வந்துட்டு வாழ்க்கையில ஸ்ட்ரகிள்ஸ் சேலஞ்சஸ் வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவங்களோட வாழ்க்கை முறை. இதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு வந்து இது வந்து இதோட முக்கியத்துவம் இன்னும் அதிகமா நம்மளால உணர முடியும். ஸோ அதனால நமக்கு அவசியம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி, ஏன்னா பக்தி சதாச்சார் அப்படின்ற கிளாஸ் நீங்கள்லாம் மேக்ஸிமம் அட்டென்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் பார்த்தோன்னா வைஷ்ணவ எத்திகேட்ஸ் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் ஆச்சாரியர்களோட வாழ்க்கை வரலாறு நிறைய பார்த்தோம். எல்லாரோட வாழ்க்கை வரலாறுலையும் பார்த்தோன்னா ரொம்ப சேலஞ்சஸ் அதிகம். அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் விஷயங்கள்லாம் ரொம்ப துச்சமா நினைச்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ரூப கோஸ்வாமி, சனாதன் கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ மில்லியனர்ஸாக இருந்தாங்க. ஆனால் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானோட பக்தி அதில் தான் முழு ஈடுபாட்டோடு இருந்திருக்காங்க அப்படின்றது. அப்போ நம்மளுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வருது எதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக நம்ம கொடுக்கணும் அப்படின்றலாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கை வரலாறுலாம் நம்ம அவசியம் அந்த அவங்களோட அந்த ஒரு ஒரு வாழ்க்கையிலும் அவங்களுக்கு ஏற்படுற அந்த ஒரு விஷயங்கள் சேலஞ்சஸ் அது அவங்க எப்படி வந்து அதை வந்து எதிர்கொள்றாங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரபுபாத் அவங்களோட 3வது அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம். அதாவது இது வந்து சில பிரபுபாத் லீலாமிர்தம் அப்படின்னு வேதா பேஸ்ல இருக்கு. அதுல வந்து 2 வால்யூம் இருக்கு. அதுல சாப்டர் 3 நம்ம பார்க்க போறோம்.
பகவானோட அனுகிரகத்துல, ஆச்சாரியர்களோட அனுகிரகத்துல அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஷலாகயா சக்ஷுரோத்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं साहिन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् साहिन ललिता श्रीविशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिकाकांत राधाकांत नमस्ते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पश्यत देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा डिवोटीज. இன்னைக்கு நம்ம சாப்டர் 3 பார்க்க போறோம். அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து பிரேமா மாதாஜி வாசிச்சு கொடுக்கணும். பிரேமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்லைட்ஸ் தெரியுதுங்களா? ரொம்ப சின்னதா இருக்கு. படிக்கிறேன் மாதாஜி. அந்த இத ஆஃப் பண்ணிட்டு மாதாஜி, என்னோட எழுத்து மறைக்குது. அத ஆஃப் பண்ணிட்டு அவசியம் பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபிளா இருக்கோ அப்படி பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. Chapter 3, a very nice saintly person. Continued. கண்ணது இருங்க கொஞ்சம். Abhay met Srila Bhakti Siddhananda Saraswati at the instance of his friend Narendranath Mullik. Even as the two young Vaishnavas were still rising after official prostrated obeisances and preparing to sit. BSST அப்படின்னு என்ன மாதாஜி? Bhakti Siddhanta Saraswati Thakur immediately said to him, "You are educated young man. Why don't you preach Lord Chaitanya Mahaprabhu's message throughout the whole world?" Above could I hardly believe what he had just heard. They had not even exchanged views. He was won over by Sadhu's strength of conviction. Srila Prabhupada, I accepted him as my spiritual master immediately, not officially, but in my heart. I was thinking that I had met a very nice saintly person. Abhay told Naren, the message of the Lord Chaitanya is in the hands of a very expert person. ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதான் மாதாஜி. இது ப்ளூ கலர்ல உள்ளது வாசிக்க முடியுதா மாதாஜி உங்களுக்கு? கொஞ்சம் ஜூம் பண்ணி இப்ப தெரியுமா? தெரியுதுங்களா? தெரியுமா? Bhakti Siddhanta Saraswati replied that Krishna consciousness doesn't have to wait for a change in Indian politics, nor is it dependent on who ruled. Krishna consciousness is so important, so exclusively important. Abhay quiet to Bhakti Siddhanta Saraswati, who will hear your Chaitanya's message. First, India must become independent to spread Indian culture. Hare Krishna. சாரிலாம் சொல்லவே கூடாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ்.
இப்போ இப்போ நம்ம தேர்ட் சாப்டர் பார்க்க போறோம். பிரபுபாத் அவங்க அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை சந்திக்கிற தருணம் நம்ம பார்க்குறோம். முக்கியமான தருணம் இல்லையா? அவங்க யாரெல்லாம் அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பார்க்குறாங்களோ, முதல் தடவை இனிஷியேஷன் எடுத்துக்கிறாங்களோ, அதெல்லாம் ரொம்ப வேல்யூபிளான டைம். ஏன்னா அப்படி ஒரு குரு தான் நமக்கு வாழ்க்கையில கைடன்ஸ் ஆன்மீகத்துல நமக்கு கண்டிப்பா கிடைக்கணும் இல்லைங்களா? மற்ற விஷயங்கள்லாம் எது கிடைக்குதோ இல்லையோ, ஆனா குரு நமக்கு வாழ்க்கையில அமையறாங்க அப்படின்றது தான் ரொம்ப வேல்யூபிளான ரொம்ப ப்ரீஷியஸ் மொமெண்ட். அந்த மாதிரி ஒரு நிலை தான் இப்ப பிரபுபாத்தோட வாழ்க்கையில் நடக்குது. இவங்க பிரபுபாத்தாவும் இப்ப அவங்களுக்கு என்ன என்ன அவங்களோட லைஃப் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைச்சிருக்கு. ஃபேமிலி இப்ப இருக்கு. அப்ப இவங்க லைஃப்ல அப்படியே செட்டில்ட் ஆயிருக்காங்க நல்லபடியா. அதுக்கப்புறம் அவங்க இந்திய ஃப்ரீடம் மூவ்மெண்ட்லயும் அவங்க தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. மகாத்மா காந்தி கூட ஈடுபடுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்படி இருக்கு அவங்களோட வாழ்க்கை. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க நரேந்திரநாத் மௌலிக் அப்படின்றவங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரபுபாத்தா இந்த மாதிரி ஒரு சன்னியாசி வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு. அவங்கள நம்ம போய் அவசியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிரபுபாத்தா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல வரல அப்படின்றாங்க. அப்புறம் இவங்க கம்பல் பண்ணி, இல்ல நீ நம்ம பார்த்துட்டு வருவோம். இவங்க ரொம்ப எலிவேட்டட் சோல் அப்படின்னு சொல்லி இவங்கள கூட்டு போறாங்க. இவங்க தான் அந்த ஃப்ரெண்ட். நமக்கும் இப்படி யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? நம்மளையும் கைட் பண்றதுக்கு, நம்மளோட குருவை மீட் பண்றதுக்கு யாரோ ஒருத்தவங்க அவசியம் இருப்பாங்க. அந்த மாதிரி பிரபுபாத்தாவை கூட்டு போனது இந்த நரேந்திரநாத் மௌலிக் அவங்க தான். அப்ப இவங்க போறாங்க. போயிட்டு அவங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவங்கள பார்க்குறாங்க. அவங்க ப்ரீச் பண்ணிட்டு இருக்காங்க. போன உடனே இவங்க இவங்க பிராட் அப்பே நல்ல ஒரு வைஷ்ணவ ஃபேமிலியில தான் இல்லையா? ஸோ நல்லபடியா அவங்களுக்கு மரியாதைகள்லாம் செலுத்துறாங்க. இவங்கள பார்த்த உடனே இவங்க 2 பேரையும் பார்த்த உடனேவே அ இன்னும் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா, அப்புறம் இவங்களோட அப்பா பக்தி வினோத டாக்கூரா இவங்க எல்லாருமே மஞ்சரிஸ் இல்லைங்களா? பிரபுபாத்தாவும் அவங்களாம் நித்திய சேவை. இப்பல்லாம் அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னா, கோலோகத்துல பகவானுக்கு நித்தியமா தன்னோட சேவையில ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்க அவங்கலாம். ஒரு மெசேஜஸ் நமக்கு குடுக்கறதுக்காக இந்த பூலோகத்துக்கு வராங்க. அந்த டாஸ்க்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ரெப்ரசன்டேட்டிவா பகவானுக்கு ரெப்ரசன்டேட்டிவா. அதுக்கப்புறம் திருப்பி அவங்களோட பொசிஷன் என்ன? அந்த நித்திய சேவை மஞ்சரிஸா இருக்காங்க இல்லைங்களா? அ அதாவது ராதா ராணி அவங்களோட அ ம அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, கோபீஸு, அவங்களோட சர்வன்ட்ஸ் தான் மஞ்சரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்கள தான் அந்த அந்த நிலையில தான் இவங்களும் இருக்காங்க. ஸோ, அதனால இவங்களால என்ன பண்ண முடியுதுன்னா, நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியுது. அடையாளம் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்க நீங்க 2 பேரும் ஏன்னா 2துலயும் இவங்க பிரபுபாத்தா நம்ம அவங்களோட சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம், காலேஜ் லைஃப்ல என்ன பார்த்தோம்? சான்ஸ்கிரிட்லயும் ரொம்ப புலமையோட இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷும் நல்ல நாலேட்ஜ் புலமையோட இருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ, அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க 2 பேருமே நல்லா எஜுகேட்டடா இருக்கீங்க. ஏன் நீங்க சைத்தன்ய மகாபிரபுவோட மெசேஜஸ உலகம் ஃபுல்லா கொண்டு போய் ஏன் சேர்க்கக்கூடாது? அப்படின்றத சொல்றாங்க. அப்போ இத எடுத்த உடனே இன்னும் எதுவும் அவங்களுக்குள்ளார ஒரு யாரு என்ன ஒரு இன்ட்ரோடக்ஷனே இல்ல இல்லைங்களா? இவங்க அவங்க ப்ரீச் பண்றாங்க. சன்னியாசி அவங்க. அவங்க அவங்க அவங்கள லெக்சர் கேட்கறதுக்காக இவங்க போறாங்க. அவ்வளவுதான். ஆனா இன்னும் எந்த ஒரு ப பரிமாற்றம், பரஸ்பர இன்ட்ரோடக்ஷன் அதெல்லாம் எதுவுமே இல்ல. ஆனாலும் இந்த மாரி ஃபர்ஸ்ட்டு கேட்ட உடனே இவங்களால ரொம்ப இது ஆச்சரியமா பார்க்க முடிஞ்சது பிரபுபாதாவுக்கு. எப்படி இத இவங்க இவ்ளோ அ தெ அதாவது ஒரு நம்பிக்கையோட சொல்றாங்க இல்லைங்களா? இவங்க 2 பேரையும் பார்த்து, ஸ்திரமான ஒரு நம்பிக்கையோட அத பார்த்து இவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்ப இவங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவங்க சொல்றாங்க, "ஆ நீங்க போய் எல்லாம் இந்த உலகம் ஃபுல்லா அ இந்த சைத்தன்ய மகாபிரபுவோட மெசேஜ் நாம சங்கீர்த்தனம். சைத்தன்ய மகாபிரபுவோட மெசேஜ் என்ன? கலியுகத்துக்கு நாம சங்கீர்த்தனத்த அவங்க குடுத்துருக்காங்க. ஏன்னா கலியுக தர்மம். அதுக்கப்புறம் பக்தி எப்படி பண்றதுன்றத நமக்கு குடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதெல்லாம் சொல்லணும்." உடனே அபேச்சரன் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, "யாரு கேட்பா சைத்தன்ய மகாபிரபுவோட மெசேஜஸ்லாம் இப்ப சொன்னோம்னா? ஃபர்ஸ்ட் இந்தியாவே இப்ப பிரிட்டிஷோட ஆதிக்கத்துல இருக்கே அப்படின்னும்போது, ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கட்டும். அதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் நம்ம கல்ச்சர்ல நம்ம ஸ்ப்ரெட் பண்ணலாம் அப்படின்றத சொல்றாங்க. அவங்களோட எண்ண ஓட்டத்த. அப்போ இவங்க சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது சனாதன தர்மம் இல்லைங்களா? ஆத்மாவுக்கான தர்மம் அது. பரோ தர்மம் அது. எந்த ஒரு குறிப்பிட்ட ரீஜியன்ல தான் அது ஃபாலோ பண்ணணும். இவங்களுக்கு தான் அது பெனிஃபிட் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆத்மானாலே கிருஷ்ணா கான்ஷியஸ். கிருஷ்ண பக்தி பண்ணணும். அதுக்கு எந்த ஒரு நேரம், காலம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே அது நித்தியமா இருக்கக்கூடியது. இப்ப இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருந்தாலும் சரி, அடையலனாலும் சரி, அது நித்திய தர்மம் அது. அப்படின்றத இவங்க சொல்றாங்க. ரிப்ளை த கிருஷ்ணா கான்ஷியஸ் டஸ் நாட் ஹேவ் டு வெயிட் ஃபார் எ சேஞ்ச் இன் இந்தியன் பாலிடிக்ஸ். இதெல்லாம் டெம்பரவரி இல்லைங்களா? இந்தியன் பாலிடிக்ஸ் அப்படின்றதெல்லாம் டெம்பரவரி. ஆனா நார் இட் இஸ் டிபெண்ட் ஆன் ஹூ ரூல். இது எதுவுமே டிபெண்ட் பண்ணி கிடையாது இது.
அப்ப இது என்ன அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சனாதன தர்மம், எட்டர்னல். எப்பயும் ஒரு ஆத்மாவுக்கு ஆத்மா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு தர்மம், பரவ தர்மம் அப்படின்றத வந்து அவங்களுக்கு சொல்றாங்க. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சோ இம்பார்ட்டன்ட், சோ எக்ஸ்க்ளூசிவ்லி இம்பார்ட்டன்ட். ஒரு ஆத்மாவுக்கும் இது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்றத சொல்றாங்க. அதனால தான் வேர்ல்டு வைட் ப்ரீச் பண்ணாங்க பிரபுபாதா. எல்லாராலையும் வந்துட்டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எடுத்துக்க முடியுது பகவத்கீதை பாகவதம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம். அப்படின்னா என்ன காரணம்னா இந்த தாத்பரியம் புரியுது. இது வந்து பரவ தர்மம் அப்படின்றது, சனாதன தர்மம், எட்டர்னல் அப்படின்றதெல்லாம் தெரியுது. ஆத்மாவுக்கான விஷயம் சம்பந்தப்பட்டதுன்றது தெரியுது. இதுக்கு வந்துட்டு ஒரு பாகுபாடுன்றது கிடையாது. இந்த ரீஜியன், இந்த கம்யூனிட்டி இதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் அவங்க வந்து அவங்களுக்கு சொன்ன ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்குறோம். உடனே வந்துட்டு பிரபுபாதாவுக்கு வந்து அவங்க சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப வந்துட்டு அவங்கள வந்து இன்ஸ்பயர் பண்ணுது. உடனே அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா அதாவது வந்து மனசால ஏத்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இன்னும் இனிஷியேஷன் அதெல்லாம் எதுவுமே ஆகல. ஆனா மனசால அவங்க வந்து தன்னோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்ப அவங்க நினைக்கிறாங்க, அவங்களோட எல்லாம் முடிஞ்சு கீழ இறங்கி வரும்போது, இந்த கான்வர்சேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், பிரபுபாதா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப எனக்கு மேரேஜ் ஆகி இல்லாம இருந்ததுன்னா, நல்லா இருந்திருக்குமே! என்னால முழுசா இந்த அ ம் இந்த சங்கத்துல, சத் சங்கத்துல இணைஞ்சு என்னால நல்லபடியா ப்ராக்ரஸ் பண்ணியிருக்க முடியும். அப்படின்னு நினைச்சு சொல்றாங்க. இப்ப ஆனா எனக்கு மேரேஜ் ஆனதுனால நான் இதுலலாம் ரொம்ப ஈடுபட முடியாது. அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சைத்தன்ய பகவானோட மெசேஜ், சைதன்ய மகாபிரபுவோட மெசேஜ் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் பர்சன் கிட்ட இருக்கு அப்படின்றத அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்கன்றத பாக்குறோம். மீனாட்சி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி இருக்கீங்களா? அன்மியூட் பண்ண முடியுதா எல்லாராலையும்? முடியுது மாதாஜி. சரி, ஓகே. மீனாட்சி மாதாஜி வாசிக்கிறேன்னு சொன்னாங்க ஸ்லோகம். ஆனா இப்போ இருக்காங்களா? ஓகே, இல்லைன்னு நினைக்கிறேன். இருக்காங்களே. ஓகே, வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே. அர்ச்சனா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே Srila கிருஷ்ணா. Bhakti Siddhanta's explanation of independence movement as a temporary, incomplete cause had made a deep impression on Abhay. He felt himself less an nationalist and more a follower of Srila Bhakti Siddhanta Saraswati. He also thought that it would have been better if he were not married. This great personality was asking him to preach. He could have immediately joined, but he was married, and to leave his family would be an injustice. After his first meeting with Srila Bhakti Siddhanta Saraswati, Abhay began to associate more with Gaudiya Math devotees. They gave him books and told him the history of their spiritual master. Hare Krishna Mataji. மாதாஜி பிரணாம்ஸ். இது எல்லாமே நம்ம அப்படியே பாக்குறோம் பாருங்களேன். அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பிராமணிக்கல் ஃபேமிலியில வைஷ்ணவ கல்ச்சர்ல வளர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பாக்குறாங்க. அவங்க அந்த சுச்சுவேஷன்னா இந்தியா வந்தப்ப ஃப்ரீடம் வாங்கல. அப்ப அதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் அவங்களோட குரு சொல்றாங்க, இல்ல இதெல்லாம் வந்துட்டு மாற்றங்கள் இருக்கும் இந்த உலகத்துல. சில சமயம் இவங்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும், சில சமயம் மத்தவங்களோட ஆதிக்கம் அப்படின்றது எப்பயும் ஏற்பட்டுட்டே இருக்கும் இந்த உலகத்துல. அதுதான் இல்லைங்களா, மாற்றம்ன்றதான் மாறாதது. அப்ப அதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. நம்ம பக்தி, கிருஷ்ண பக்தியை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் இன்னைக்கு நித்தியமானது. ஒரு ஆத்மாவுக்கு தேவையான ஒரு விஷயம். அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்களுக்கு தெளிவா எடுத்து சொல்றாங்க இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் கேட்ட உடனே அவங்களுக்கு வந்து இப்போ என்ன தெரியுது அப்படின்னா, இண்டிபெண்டன்ஸ் மூமெண்ட்ல அவங்க இருக்காங்க இல்லையா, அது வந்து டெம்பரவரி அப்படின்றது தெரியுது. இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே டெம்பரரி தான் இல்லைங்களா. அப்ப அது வந்து அவங்களுக்கு தெரிய வருது அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி ஹி ஹேட் எ டீப் இம்ப்ரெஷன் ஆன் அபை. இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புரிதல் கொடுக்குது. ஹி ஃபெல்ட் ஹிம்செல்ஃப் லெஸ் நேஷனலிஸ்ட் அண்ட் மோர் எ ஃபாலோவர் ஆஃப் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா. அதுக்கப்புறம் அவங்க அந்த இண்டிபெண்டன்ட் அந்த மொமெண்ட்ல அதுல ரொம்ப ஈடுபாடு காமிக்காம என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட குரு சொன்ன விஷயத்துல அவங்களுக்கு ஈடுபாடு ரொம்ப அதிகமா வருதுன்றத பாக்குறோம். ஆனா அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆயிருக்கு இல்லையா. மேரேஜ் ஆகி இல்லாம இருந்ததுன்னா நான் நல்லபடியா இதுல இன்வால்வ் ஆகி நல்லா ப்ரீச்லாம் பண்ணியிருப்பேன். ஆனா இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுனால ஃபேமிலியை விட்டுட்டு நான் வந்து இதுல வந்து ஈடுபடுறதுன்றது இந்த ஜஸ்டிஸ் அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா அவங்க நம்பி ஒரு பெண், அப்புறம் ஒரு குழந்தையும் இருக்கிறதுனால இப்போ நான் இதை வந்து ஃபேமிலியை விட்டுட்டு இதுல வர்றதுன்றது அவ்வளோ வந்து உகந்ததா இருக்காது, தர்மமா இருக்காது அப்படின்றத சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் இவங்களுக்கு ரொம்ப இன்வால்வ்மெண்ட் கிடைக்குது இவங்களோட அவங்களோட குரு கிட்ட. அதனால என்ன பண்ணாங்கன்னா, கௌடியா மட் டிவோட்டிஸ் கிட்ட நிறைய அவங்க
மிங்கிள் ஆகுறாங்க. அவங்க எல்லாமே இவங்களுக்கு நிறைய புக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட ஹிஸ்ட்ரி இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, பிரபுபாதாவோட ஹிஸ்ட்ரி, அது மாதிரி அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சொல்றாங்கன்றத பார்க்குறோம். அடுத்தது சித்ரா மாதாஜி மட்டும்தான் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஏன்னா சித்ரா மாதாஜி ஸ்லோகம் வாசிச்சிருக்காங்க. வேற யாருக்கும் விருப்பம் இருக்கா? மாதாஜி நான் வாசிக்கவாங்க மாதாஜி? மாலதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. Pranam Mataji. Chapter 3. A very nice saintly person. About Srila Bhakti Siddhanta Saraswati. Appearance February 6, 1874 in Jagannath Puri. One of the 10 children born to Bhakti Vinoda Thakura. His parents gave him the name Bimala Prasada. Visited many holy places and heard discourses from learned Panditas. By 25th year, he had become well-versed in Sanskrit, mathematics, and astronomy. In recognition of his erudition of his book, Surya Siddhanta, he received the epithet Siddhanta Saraswati. Initiation from a renowned Vaishnavite saint, Gaura Kishoradasa Babaji. 1905. Vow to chant Mahamantra a billion times. 1911. Defeated challenge from Smartha Panditas, Vaishnavas, haters. 1915. Assumed editorship of Sajjana Sosani and established the Bhagavat Press. 1918. Initiated himself to Sannyasa order before a picture of Gaura Kishora Dasa Babaji, assumed the Sannyasa title Bhakti Siddhanta Saraswati Goswami Maharaja. About Bhakti Vinoda Thakura. Prominent magistrate, responsible government officer, superintendent of the temple of Lord Jagannatha. Wrote more than 100 books, many of them in English. He established the respectability of Vaishnavism. Professed that Lord Chaitanya's teaching would go worldwide. Presented many scriptural proofs that anyone, regardless of birth, could become a Brahmana Vaishnava. Along with Jagannatha Dasa Babaji and Gaura Kishora Dasa Babaji, located the birthplace of Lord Chaitanya in Mayapur. Disappearance in 1914. Bhaktivinoda Thakura, a great Vaishnava teacher in the disciplic line from Lord Chaitanya. Hare Krishna Mataji. Pranam. பிரணாம் மாதாஜி. இப்போ இவங்க நல்லபடியா நினைக்கிறாங்க இல்லையா, தன்னோட குரு அவங்க மேல ரொம்ப நல்ல இம்ப்ரெஷன் வந்திருக்கு. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப நம்ம அவங்கள பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஆக்சுவலா இது எல்லாமே நம்ம வந்துட்டு பக்தி சதாச்சார் கிளாஸ்லயே முழுசா ஒரு கிளாஸ் பார்த்திருப்போம். இங்க நம்ம அப்படியே கொஞ்சம் ஹிண்டா பார்க்கலாம். இப்ப இவங்க எப்ப பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா February 6, 1874 பிறக்குறாங்க ஜெகநாத் புரியில அப்படின்றத பாக்குறோம். 10 பிள்ளைங்க பக்தி வினோத டாக்குராக்கு, அதுல இவங்க ஒருத்தவங்க, சரிங்களா, கடைசி பிள்ளை. அதுக்கப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு விமல பிரசாத் அப்படின்னு வந்து பேர் வைக்கிறாங்கன்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் நிறைய ஹோலி பிளேசஸ் எல்லாம் போறாங்க. அது மாதிரி நிறைய வந்துட்டு பண்டிதர்களோட உபதேசம் உபன்யாசம் இதெல்லாம் வந்து கேட்கறாங்கன்றத பாக்குறோம். 25th இயர்ல என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது 25 வயசுல எல்லாத்தையும் புலமையோட இருக்காங்க. முக்கியமா ஆஸ்ட்ராலஜி இதுல எல்லாமும், ஆஸ்ட்ரானமி, மேத்தமெட்டிக்ஸ், சான்ஸ்கிரிட் இதெல்லாம் ரொம்ப புலமையோட இருக்காங்க. அப்படியே ஆச்சரியப்படுற அளவுக்கு, சரிங்களா. அவங்க சுத்தி உள்ளவங்களாம் இவங்க நிறைய இந்த செமினார்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுவாங்களா, இந்த ஏஜ்ல இவ்வளவு புலமையா அப்படின்ற அளவுக்கு. அது மாதிரி இவங்களோட புலமை ரொம்ப அதிகமா இருக்கும்போது இவங்க வந்து இந்த சூரிய சித்தாந்தா அப்படின்ற புக்கும் இவங்க வந்து எழுதியிருக்காங்க. அதனால இவங்களுக்கு வந்து அந்த டைட்டில் கிடைச்சது, சித்தாந்த சரஸ்வதி அப்படின்ற டைட்டில் வந்து இவங்களுக்கு கொடுத்தாங்கன்றத பாக்குறோம். அப்புறம் இவங்க யார்கிட்டேருந்து வந்துட்டு இனிஷியேஷன் எடுத்துக்கிட்டாங்கன்னா, கௌர கிஷோர தாச பாபாஜி அப்படின்றவங்க கிட்ட இருந்து இவங்க இனிஷியேஷன் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்ப என்னன்னா, இவங்க வந்து நான் எவ்வளவு மகாமந்திரம் சேன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க, பில்லியன் டைம்ஸ் வந்து சேன் பண்ணுவேன் அப்படின்றது ஒரு வாவாவே இவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அதாவது ப்ராமிஸ் பண்ற மாதிரி, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் இந்த ஸ்மார்த்த பண்டிதாஸ் அப்படின்றது யார் அப்படின்னா, சோகால் பண்டிதாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, பக்தின்றது ஞானத்தை வளர்த்துக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்டெலிஜென்ஸ் மூலியமா இன்டெலிஜென்ஸ் நாலேஜ் இதெல்லாம் கெயின் பண்றதுதான் பக்தி அப்படின்றது. நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கர்ம மிஸ்ர பக்தி, ஞான மிஸ்ர பக்தி, அதாவது பக்தி மிக்ஸ்டு வித் கர்மா, பக்தி மிக்ஸ்டு வித் ஞானா அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா. நம்ம வந்து யோகா லேடரே பார்த்தோம் அப்படின்னா, கர்ம யோகா,
ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, பக்தி யோகான்னு பார்ப்போம். பக்தி யோகா தான் இருக்கறதுலே உயர்ந்ததுன்னு பார்ப்போம். மற்றது எல்லாமே வந்துட்டு அந்த ப்ராசஸ்ல வர்றது தான். ஆனா இந்த பக்தி மிக்ஸ்டு வித் கர்மா, பக்தி மிக்ஸ்டு வித் ஞானம், இதையே வந்துட்டு ரொம்ப பியூர் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அவங்கள தான் வந்து ஸ்மார்த்த பண்டிதாஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி வைஷ்ணவ ஹேட்டர்ஸ் இவங்க எல்லாமே இருப்பாங்க இல்லைங்களா? வைஷ்ணவர்களை எதிர்க்கிறவங்க, இவங்க கிட்ட எல்லாம் நிறைய இந்த வாக்குவாதங்கள்லாம் நடக்கும்போது இவங்க வந்து நல்லபடியா அவங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் இவங்க வந்து சஜன தோஷினி அப்படின்ற புக் வந்து இவங்க வந்து மேகசின் சொல்லலாம், இவங்க வந்து ரிலீஸ் பண்றாங்க. இப்போ பிரபுபாத் வந்து பேக் டு காட் ஹெட் அப்படின்ற மேகசின் வந்து அவங்க எழுதுனாங்கன்னு பார்க்குறோம் இல்லைங்களா? இவங்களோட இன்ஸ்பிரேஷன்ல தான், இவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல தான் அதை அவங்க நல்லபடியாக அவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி இவங்களும் வந்துட்டு மேகசின்ஸ் வெளியிடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் வந்து பகவத் பிரஸ் அப்படின்றத இவங்க நிர்ணயிக்கிறாங்க. சரிங்களா? நிறைய இவங்க வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி மேகசின்ஸு, ப்ரெஸ்ஸு, புக்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு, பிரிண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்றலாம் இவங்க வந்து நிறைய செஞ்சாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் இவங்க வந்து சன்னியாச ஆர்டர் வந்து இவங்களோட குரு மகாராஜரோட ஃபோட்டோ அது முன்னாடி வந்து இவங்க வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அப்புறம் பக்தி வினோத டாக்குரா யார் அப்படின்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்குராவோட அவங்க அப்பா. அவங்களும் வந்துட்டு ரொம்ப எலிவேட்டட் சோல், ரொம்ப நாலேஜ்டு. சரிங்களா? அவங்க வந்து மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தாங்க. பிரிட்டிஷ் வந்து அவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும், அவங்கள அவ்வளோ வந்து வேல்யூ பண்ணுவாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம் நம்ம. இவங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்மளுக்கு வந்து அவங்களோட ஒரு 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 நாளில் என்ன செயல்கள் அவங்க செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த செயல் அப்படின்றது மார்னிங் எத்தனை மணிக்கு அவங்க இது கோர்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஒரு ட்ரெயினே வந்துட்டு வீட்டிலேருந்து அவங்க கோர்ட்டுக்கு வர்றதுக்கு ட்ரெயின் வந்துட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களாம் பிரிட்டிஷ் அரசாங்கம். அந்த அளவுக்கு ரொம்ப வந்துட்டு இவங்க வந்து எலிவேட்டடாக இருந்திருக்காங்க எல்லாத்துலேயுமே, நாலேஜில் எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் இவங்க வந்து இவங்க எப்படிலாம் இருக்காங்கன்றதை பார்க்குறோம். கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெகநாத் பூரி டெம்பிளோட சூப்பரிண்டென்ட் அந்த மாதிரி ஒரு போஸ்ட்ல இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்கன்றதை பார்க்குறோம். நிறைய பஜன்ஸ்லாம் கூட இவங்களோடதுல நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? அதெல்லாம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் ரீஎஸ்டாப்ளிஷ் த வைஷ்ணவிசம். அப்போ வந்து ரொம்ப வைஷ்ணவர்கள் அப்படின்போது நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? பிரபுபாத்தோட இந்த வாழ்க்கை இது சைல்ட்ஹுட்லேயே நிறைய பேர் வந்து இந்த சூடோ இதுவா இருப்பாங்க அப்படின்னு, சன்னியாசிகள்லயே கொஞ்சம் தவறான பழக்கங்கள் உள்ளவங்க அந்த மாதிரிலாம் பார்க்குறோம். அது இங்கே கூட பார்க்குறோம். ஸ்மார்த்த பண்டிதாஸ் இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அப்புறம் பிரிட்டிஷோட ஆதிக்கம் வேற இருந்தது. இப்படி எல்லாம் இருந்ததுனால வைஷ்ணவிசம் வந்து ரொம்ப குறைஞ்சிருந்தது அப்போ. அது மறுபடியும் அவங்க என்ன பண்ணாங்க, நல்லபடியா வளர்த்தாங்கன்றத பார்க்குறோம். அதே மாதிரி இவங்க வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு தீர்க்க தரிசனமா சொல்லிட்டாங்க. சைத்தன்ய மகாபிரபுவோட டீச்சிங் வந்து உலகம் ஃபுல்லா சென்றடையும் அப்படின்னு. அதுக்காக வந்து ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க மூலியமா உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கப்படும் அப்படின்றத இவங்க தீர்க்க தரிசனமாவே சொல்லியிருக்காங்கன்றத பார்க்குறோம். அது மாதிரி ப்ரெசன்டட் மெனி ப்ரூஃப்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வைஷ்ணவான்றது பேர்த்து இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்கன்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த அவதார ஸ்தலம் அது எங்க அப்படின்றத இவங்க தான் வந்துட்டு ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்றதையும் பார்க்குறோம். சரிங்களா? ஜெகநாத் தாச பாபாஜி, அப்புறம் கௌரகிஷோர தாச பாபாஜி, இவங்களாம் ஆச்சாரியர்கள் பரம்பரையில். சரிங்களா? இவங்களோட சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சைத்தன்ய மகாபிரபுவோட பிறந்த இடம் எங்கன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களோட டிசப்பியரன் எப்போ ஆகுது அப்படின்னா 1914 ஆகுது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ எல்லாருமே வந்துட்டு ரொம்ப எலிவேட்டட் சோல்ஸ், எல்லாருமே ரொம்ப சிறந்த நிலையில் உள்ளவங்க, மஞ்சரிசா உள்ளவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேற யாரும் விக்டோரியா மாதாஜி ஹரே கிருஷ்ணா வாசிச்சு கொடுக்குறீங்களா? வசிக்கிறேன் மாதாஜி. அவசியம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. Abhay had been a devotee of Lord Chaitanya since childhood. As Abhay eagerly read the writings of the great acharyas, he had fresh realizations of the scope of Lord Chaitanya's mission. Now he was discovering the depth of his own Vaishnava heritage. Srila Bhakti Siddhanta was often traveling and Abhay was busy with his family and business, so to arrange another meeting was not possible. Abhay was no longer interested in nationalist movement. Srila Bhakti Siddhanta Saraswati had invoked Abhay's original Krishna consciousness.
Abhay had wanted to join the Gaudiya Math, but his family obligations that stood in that way. In 1921, Abhay and his wife had their first child, a son. Abhay would have to find ways to serve the mission of Bhakti Siddhanta Saraswati as a family man. Abhay thought that if he were to become very successful in business, he could not only to support his family, but also to help support Srila Bhakti Siddhanta Saraswati's mission of spreading Krishna consciousness. From their first encounter, Abhay had considered Bhakti Siddhanta Saraswati his spiritual master, and Abhay began thinking of him always. I have met such a nice saintly person. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. இப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ என்னன்னா பேசிக்காவே அவங்க நிறைய வந்து வைஷ்ணவ அந்த கல்ச்சர்ல வளர்ந்ததுனால அவங்க நிறைய வந்து ஆச்சாரியர்களோட ரைட்டிங்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க நல்லபடியா ஏற்கனவே அவங்களுக்கு அந்த அனுபவம் எக்ஸ்போஷர் இருந்தது இல்லைங்களா? அதனால ரியலைசேஷன்ஸ் நல்லபடியா அவங்களுக்கு கிடைக்குதுன்றதை பார்க்குறோம். அதை இன்னும் இன்டெப்தா அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதுன்றதையும் பார்க்குறோம். இப்போ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை வந்து நிறைய வந்து டிராவல் பண்ணுவாங்க சரிங்களா? நார்த் சைடில் நிறைய டிராவல் பண்ணி எல்லா இடத்துலையும் ப்ரீச்சிங் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இவங்க எப்படி இருக்க ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு தடவை தான் மீட்டிங் நடந்தது 1922ல். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ப்ரீச்சிங் காரணமாக அவங்க நிறைய இடத்துக்கு அவங்க போகிறது நம்ம தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அவங்க வந்து பிரிண்டிங் ப்ரெஸ் அரேஞ்ச் பண்ண இது அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அப்புறம் எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் அதெல்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி அபயச்சரன் எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு ரொம்ப நல்லபடியா பிஸியா இருக்காங்கன்றத பார்க்குறோம். ஆனா அவங்களுக்கு இப்போ என்னன்னா இந்த ஃப்ரீடம் மூமெண்ட்ல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கு பதில் வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அவங்க கிட்ட வந்து இன்வோக் ஆகுது. அது நல்ல இனிஷியேட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் நிறைய கௌடியா மட்லாம் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க நல்லபடியாக செய்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி ஃபேமிலி நல்லபடியாக அவங்க ரெண்டுத்தையும் பேலன்ஸ்டாக பார்த்துக்கிறாங்க. பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி, அதே மாதிரி இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ் அது சத்சங் இது எல்லாமே அவங்க வந்துட்டு தன்னோட வாழ்க்கையில் நல்லபடியாக பார்க்குறாங்கன்றதை பார்க்குறோம். அப்போ 1921ல் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பையன் வந்து இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் ஃபேமிலி மென்னாவே அவங்க என்ன பண்ணுறாங்க கௌடியா மட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா? இந்த நிலையில் அவங்க இருக்காங்க. அதாவது நல்ல ஜாப்ல இருக்காங்க, ஃபேமிலி இருக்கு. அதே சமயத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சத்சங்ல நல்லபடியாக அவங்களால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட் எல்லாத்தையும் அவங்க நல்லபடியாக கொடுக்குறாங்கன்றத பார்க்குறோம். அவங்க மனசில் எப்பயுமே ஒரு நல்ல ஒரு எண்ணம் என்ன ஏற்பட்டுட்டே இருந்ததுன்னா நான் வந்து ஒரு நல்ல செயின்ட்லி பர்சனை நான் என்னோட வாழ்க்கையில் சந்திச்சிருக்கேன் அப்படின்றது தான். ஏன்னா இன்னும் அவங்க வந்து என்ன பண்ணல, இனிஷியேஷன்லாம் வாங்கலை. ஆனால் அந்த குரு அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்கு நல்லபடியாக ஏற்பட்டிருக்கு. அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தோட அவங்க இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. யார் மாதாஜி வாசிக்கிறீங்க? துர்கா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Pranam Mataji. Abhay becomes the agent for Dr. Bose business for all of northern India. In 1921, moves to Allahabad, which would be his headquarters with wife and son. Sets up a dispensary and a pharmacy and sold medicines and products from Mr. Bose laboratory. Partnered with Dr. Ghosh, who became the attending physician. Daughter was born in 1922. Abhay's father, his sister, and her son also came to live with Abhay. Commenced taxi business with the book he purchased. So happened that both Motilal Nehru and Jawaharlal were customers of his Prayag pharmacy. Business was growing. Abhay was traveling extensively throughout northern India. Always maintained the 4 regulative principles. Not even Mataji, not even அப்புறம் அந்த கீழ அது தோ பிஸி அதுதானே மத்தாஜி? மாதாஜி அதுதான் வந்திருக்கு. ஹரே கிருஷ்ணா. Okay Mataji. Though busy, Abhay's thoughts kept returning to his meeting with Bhakti Siddhanta Saraswati. இந்த போட்டோ கீழ இருக்கிறதும் ரீட் பண்ணிடலாமா மத்தாஜி? அதை வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. சரி, இந்த மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ராதாராணி இப்ப தெரியுது மத்தாஜி. Radharani was a chaste and faithful wife, but she was not inclined to share her husband's spiritual interest.
He could not convey to her his feelings about Bhakti Siddhanta Saraswati. Hare Hare Krishna Mataji. பிரணாம் சுமதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இவங்களோட பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு, இவங்களோட அடுத்து இந்த நிலையில எப்படி இருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த பார்மசூட்டிக்கல் அந்த பிசினஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அதனால இந்த டாக்டர் போஸ் அவங்களுக்கு தான் வந்துட்டு இவங்க வந்துட்டு அவங்களோட பிசினஸ் தான் இவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எடுத்தவனவே இவங்களை வந்து மேனேஜர் ஆக்கிட்டாங்க அவங்க, சரிங்களா. அதனால அவங்க வந்து இப்போ எங்க இருக்காங்க அப்படின்னா அலகாபாத் தான் அவங்களோட இருப்பிடமா இருக்கு. அங்க அவங்களோட ஒய்ஃபு குழந்தைங்களோட இருக்காங்கன்றத பாக்குறோம். அது மாதிரி டிஸ்பென்சரி அப்புறம் ஃபார்மசி அது அப்புறம் மருந்துக்கள்ல விற்கிறது இந்த மாதிரி எல்லா விஷயமும், அதாவது ரீட்டைல் ஹோல்சேல் இதெல்லாம் வந்து நல்லபடியா அவங்க பாக்குறாங்க. யாரு வந்து எப்பயுமே ஒரு ஃபார்மசி அப்படின்னாலே டாக்டரோட இது இருக்கும் இல்லைங்களா, கிளினிக் அந்த மாதிரி யார் இருக்காங்கன்னா டாக்டர் போஷ் இருக்காங்கன்றதை நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறாங்கன்றதை பாக்குறோம். அதுக்கப்புறம் இவங்க கூடவே யாரெல்லாம் வந்துடுறாங்கன்னா அவங்களோட ஒரு சிஸ்டரும் அவங்களோட குழந்தையும் அப்புறம் அவங்களோட அப்பா எல்லாரும் வந்து இவங்க கூட தான் ஒன்னா வசிச்சுட்டு இருக்கிறாங்க அலகாபாத்ல. இப்ப எல்லாரும் ஒன்னா இருக்காங்க, அப்பா ஒய்ஃபு அப்புறம் குழந்தை, இப்ப 2 குழந்தை, ஒரு பையன் ஒரு பொண்ணு, அப்புறம் சிஸ்டர் அவங்களோட பிள்ளை அப்படின்னு வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து டாக்ஸி பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. புயிக் அப்படின்றது என்னன்னா யூஎஸ் மேட் கார் அது, சரிங்களா. அதை வந்து இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த மாதிரி பிசினஸ் எல்லாமும் நல்லபடியா போயிட்டு இருக்கு. அது மாதிரி இவங்களுக்கு யாரெல்லாம் வந்துட்டு கஸ்டமர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு இவங்கெல்லாம் வந்துட்டு இவங்களோட பிரயாக் ஃபார்மசி அதோட கஸ்டமர்ஸாக இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ பொலிட்டிக்கலாக ஹை லெவலில் உள்ளவங்களும் இவங்களோட கான்டாக்ட்ஸில் இருக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. பொலிட்டிக்கலில் ஹை லெவலில் உள்ளவங்களும் இவங்களோட கான்டாக்ட்ஸில் இருக்காங்க. பிஸ்னஸ்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இதில் வந்துட்டு இவங்க டாக்ஸி பிஸ்னஸ் அதுவும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்றது இல்லாமல் நம்ம பார்க்குறோம். ஆனால் இதனால இவங்க என்னென்ன நிறைய ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க நார்த் இந்தியா ஃபுல்லாகவும் அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு இல்லைங்களா, நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ இல்லிசிட் செக்ஸ், இது எல்லாமே வந்து அவங்க நல்லபடியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எதையுமே அவங்க விடலை. எவ்வளோ ட்ராவல் பண்ணாலும் எவ்வளோ பிஸ்னஸ்லாம் அவங்க வந்து சிறந்திருந்தாலும் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இவங்களோட நிலை என்னதான் இவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நல்ல வெல்த் எல்லாமே ஃப்ளரிஷ்டாக இருக்கு இல்லைங்களா. ஆனாலும் இவங்களோட மனம் ஃபுல்லாக யார் மேலேயே இருக்கு அப்படின்னா அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்க மீட் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த ஒரு நிலையிலேயே ஃபோக்கஸ்டாக இருக்கு. அதுதான் வந்து சென்டரா வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பார்க்குறோம். ராதா ராணி அவங்க தான் அவங்களோட ஒய்ஃபு. அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்றது, தர்ம பத்தினியா இருக்காங்க, நம்பிக்கையானவங்களா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். ஆனா அவங்களுக்கு வந்து எதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா இவங்களோட இந்த ஆன்மீக விஷயங்கள இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா. இதுதான் அவங்களோட நிலை. ஆனா ஒரு ஃபேமிலியை அவங்க வந்து ரன் பண்றாங்கன்றதுல எந்த ஒரு குறையுமே இல்லை. ரொம்ப நல்லபடியா அவங்க ஃபேமிலியை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. ஆனா வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் விஷயத்துல மட்டும் இன்வால்வ் ஆகாம இருக்காங்க. அதனால இவங்களால என்ன பண்ண முடியலன்னா பக்தி சித்தாந்த சாஸ்திரி டாக்கராவை மீட் பண்ணது, அதனால அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஸ் எல்லாம் அவங்களோட ஒய்ஃப்ட்ட அவங்களால ஷேர் பண்ண முடியாம இருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? Hare Krishna. Hare Krishna. 1921, first visit to Vrindavana fulfilled childhood aspiration. Travels had some challenges too. Monkeys took away his belongings, horse carriage accident, clothing caught fire. Into bracket, in childhood, Krishna had always protected Abhay, except for his obligatory travels. Abhay stayed at home and satisfied his family. He tended diligently to his business and it prospered. Kumbh Mela, January 1928, Bhakti Pratibha Tirtha Maharaja of the Gaudiya Math approached Abhay for help to establish a temple in Allahabad. After Kumbh Mela, Bhakti Pratibha Tirtha Swami left, but 5 or 6 brahmachari disciples of Bhakti Siddhanta Saraswati stayed in Allahabad, maintaining a small Mata headquarters. Hare Krishna Mataji, thank you very much. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பக்கம் இருக்கு மாதாஜி, இது வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? இந்த சைடுல போகுது. வந்துட்டு updates about Srila Bhakti Siddhanta Saraswati from Atulananda Brahmachari established the Gaudiya printing works in Calcutta and had begun to publish the Srimad Bhagavatam, published an edited version of Sri Chaitanya Bhagavata from a center in Dhaka, open centers in Bhubaneswar, Madras and Puri.
Srila Bhakti Siddhanta Saraswati so conducted a big procession circumambulating Navadipa, but faced some disturbances too. Publication of his magazine Sajjana Dosani in 3 languages, including an English called The Harmonist. The Kaudiya Mata was relocated to a rented house on South Malacca Street, just a short walk from Abhay's house. Abhay seemed to give new life to their ashrama, and for Abhay, new life had come to him in his reunion with the disciples of Bhakti Siddhanta Saraswati. He would actively participate in bhajans and played on the mridanga. Hare Krishna Mataji, thank you very much. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இவங்களுக்கு பிருந்தாவன் போகணும்னு ரொம்ப ஆசை இல்லைங்களா? ஜெகநாத் பூரிக்கு போகணும்னு ரொம்ப ஆசை பிரபுபதாக்கு எப்பயும். அது மாதிரி பிருந்தாவனுக்கு போகணுன்றது ரொம்ப ஆசை இல்லைங்களா? அது மாதிரி அவங்களும் பிருந்தாவனுக்கு அவங்க போறாங்க. அதனால அவங்களோட அந்த குழந்தை வயசுல இருந்த அந்த ஒரு ஆஸ்பிரேஷன் அவங்களுக்கு நல்லபடியா திருப்தி ஆகுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப மாதிரி அப்பெல்லாம் இருக்காது இல்லைங்களா? நினைச்ச உடனே நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறதுன்றதெல்லாம் அதெல்லாம் இப்ப நிறைய வந்துட்டு கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஆனா அப்பயும் அவங்களுக்கு அது ஃபுல்ஃபில் ஆகுதுன்றதை பாக்குறோம். அப்ப அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள்லாம் வந்துச்சு. அதாவது மங்கீஸ் எல்லாம் வந்துட்டு எப்பயுமே விருந்தாவனுக்கு எல்லாம் போனோம்னா மங்கீஸ் எல்லாம் என்ன பண்ணும், நம்மளோட பிலாங்கிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கும் இல்லையா? அதே மாதிரி அப்புறம் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அந்த இதுல டிராவல் பண்ணும்போது, சேரியட்ல டிராவல் பண்ணும்போது அதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்புறம் இது வந்து நம்ம சைல்ட்ஹுட்லயும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்களோட இது துணியில வந்து நெருப்பு பட்டது இதெல்லாமே நம்ம பாக்குறோம். ஆனா இந்த மாதிரி சேலஞ்சஸ் எல்லாம் ஏற்பட்டிருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த மாதிரி இருக்கிற பட்சத்துலயும் அவங்க வந்துட்டு குடும்ப வாழ்க்கையில ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாவும் இருக்காங்க. அதே சமயத்துல அவங்களோட பிசினஸும் ரொம்ப நல்லபடியா இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு தடவை வந்து கும்பமேளா நடக்குது. அலகாபாத்ல எப்பயும் நடக்கும் இல்லைங்களா? இப்ப அபய்சரண் எங்க இருக்காங்கன்னா அலகாபாத்ல தான் இருக்காங்க. ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் அங்கதான் இருக்காங்க. ஆனா அங்க இருந்துட்டு எல்லா இடத்துக்கும் நார்த் இந்தியாவில சுத்தி நல்லா டிராவல் பண்ணி அவங்களோட பிசினஸ் நல்லபடியா பாத்துக்கிறாங்கன்றத பாத்துக்கிட்டோம். ஸோ அதனால அவங்க வந்து இப்ப வந்து கும்பமேளா நடக்குது. அப்போ வந்து பக்தி பிரதிபா தீர்த்த மகாராஜா கௌடிய மட்ல இருந்து அந்த கௌடிய மட் சார்பா வந்துட்டு இந்த மகாராஜ் வராங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா அலகாபாத்ல கௌடிய மட்க்கு ஒரு டெம்பிள் கட்டணும் அப்படின்றது சொல்றாங்க. ஏன்னா அப்பதான் இவங்க நல்ல வெல்தியாவும் இருந்தாங்க, நிறைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருந்தது இல்லையா? அதனால அவங்க கிட்ட கேக்குறாங்கன்றத பாக்குறோம். அதை கேட்டதுக்கு அப்புறம் இவங்க வந்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பிரம்மச்சாரிகள் மட்டும் அங்க இருக்காங்கன்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் அலகாபாத்ல உள்ள ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து செயல்பட்டு இருக்கு. இந்த இங்க வந்து என்னன்னா இவங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து ஸ்ரீமத் பாகவதம் இதெல்லாம் நல்லபடியா அவங்க பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அது மாதிரி சைத்தன்யா பாகவத் அதையும் வந்து அவங்க நல்லபடியா பப்ளிஷ் பண்றாங்க, எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்றாங்க. இப்ப அவங்க அதெல்லாம் பண்ணதுனால தான் நம்மளுக்கு இன்னைக்கு ஈஸியா கிடைக்குது இல்லைங்களா? இப்ப வேதா பேஸ் ஓபன் பண்ணோம்னா நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதை எல்லாம் நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் இவங்களோட இந்த ஹார்ட் ஒர்க் தான் இல்லைங்களா? அதுதான். அதனால இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. இது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நமக்காக எல்லாத்தையும் அவங்க அங்க அப்போ நிறைய மெனக்கிட்டு இருக்காங்கன்றத பாக்குறோம். அதே மாதிரி வந்து நவதீப்ல வந்து அந்த இது இருக்கும் இல்லைங்களா பரிக்கிரமா அதையும் வந்து இவங்க வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்கன்றத பாக்குறோம். இப்பயும் நம்ம நவதீப்ல பரிக்கிரமா எல்லாம் பண்றோம் மாயப்பூர் போனா. ஆனா அப்பயும் இதை வந்து ரொம்ப நல்லபடியா அவங்க பண்ணிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். சோ அது கூட நமக்கு இப்ப ஒரு வேயா இருக்கும். அவங்க எல்லாம் அமைச்சு கொடுத்த பாதை தான் நமக்கு இப்ப ரொம்ப சுலபமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இது எப்படி பிரபுபாதா வந்து இவங்க பேக் டு காட் ஹெட் அப்படின்ற மேகசின் கொடுத்தாங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அது மாதிரி இவங்க வந்து சஞ்சனா அப்படின்ற அந்த தோஷினி அப்படின்ற மேகசின் இவங்க வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. 3 லாங்குவேஜ்ல பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இங்கிலீஷ் எடிஷனை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹார்மோனிஸ்ட் அப்படின்னு வந்து பெயரிட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். பேக் டு காட் ஹெட் மாதிரி இவங்க வந்து மேகசின்ஸ் பண்றாங்க. அது 3 லாங்குவேஜ்ல பண்றாங்க. அதுல இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல வந்தது வந்து த ஹார்மோனிஸ்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா இவங்களோட இந்த இது இருக்கு இல்லைங்களா? அலகாபாத்ல இருக்கிற ஹெட் குவார்ட்டர்ஸ் கௌடிய மட்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அது வந்து பிரபுபாதோட வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துலயே இருக்கு. அதனால இவங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுது. என்ன அப்படின்னா இவங்களோட இந்த பிசினஸ் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சாயந்தரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா ஆசிரமத்துக்கு போயிட்டு அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போயிட்டு நல்லபடியா டிசிபிள்ஸோட அந்த சத்சங்ல இணைஞ்சிருக்கிறாங்க. நிறைய பஜன்ஸ் அப்புறம் வந்து மிருதங்கா இதெல்லாம் வந்து வாசிச்சு லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்றத பாக்குறோம். ரொம்ப ஃபிளரிஷ்ட் லைஃப். சரிங்களா? இப்ப ஹரே கிருஷ்ணா. இன்னும் இந்த ஒரு ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. மாதாஜி இப்ப எனக்கு 8 மணிக்கு இந்த லிங்க்ல வந்து கிளாஸ் இருக்கு. லெவல் 2 கிளாஸ் இருக்கு மாதாஜி.
அப்படிங்களா? வெரி சாரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்ப இது நம்ம இந்த ஒரு ஸ்லைடு தான். ஓகே. ஒரு 2 மினிட்ஸ் பிரபுஜி. இது மட்டும் அப்படியே முடிச்சிடுறேன் பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. வெரி சாரி பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களோட அப்பா அவங்க வந்து அந்த ஃபைனல் லைஃப்ல இருக்காங்க. சரிங்களா? அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அப்பா வந்து இவங்களுக்கு சொன்ன அந்த கடைசி ஆசைகள்லாம் என்னன்னா, நெறைய வந்து இந்த பசுதானம் இதெல்லாம் அவங்க கௌடியா மட்டுக்கு பண்றாங்கன்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து நாம சங்கீர்த்தனம்லாம் பண்றாங்க. அந்த மாரி நாம சங்கீர்த்தனம் பண்ற நேரத்துல அவங்க அப்பா வந்து தன்னோட உடல விடுறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? இத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அந்த 13 நாள் கழிச்சு இந்த ஷேவ்லாம் பண்ணிப்பாங்க இல்லைங்களா? பேரண்ட்ஸ் இழந்தவங்க. அந்த மாரி விஷயம் பண்ணும்போது இவங்கள பார்க்கும்போது ஒரு சன்னியாசி மாரி அவங்க இருக்கிறாங்க. பிரபுபாதா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் இங்க என்ன அப்படின்னா, அபய் சரணுக்கு வந்து இதுவும் வந்துட்டு ரொம்பவே வேதனைக்கு தரக்கூடிய விஷயம். ஏன்னா அவங்க அப்பா வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா, புரொடெக்டரா இருந்திருக்காங்க இல்லையா? இவங்களுக்காக எல்லா வைஷ்ணவர்களையும் கூப்பிட்டு என்னோட பிள்ளைக்கு வந்து நல்லபடியா பக்தி வரணும். ஸ்ரீ ராதாராணி கிருஷ்ணர்கிட்ட எப்பயும் பக்தியோட இருக்கணும் அப்படின்றத எல்லார்கிட்டயும் பார்க்குறவங்க கிட்டலாம் பிளெஸ் பண்ணுங்க. அவங்க வந்து கிரேட் டிவோட்டியா வரணும் அப்படின்றத சொன்னாங்க. அது மாதிரி ஃப்ரெண்டா இருந்தவங்களுக்கு நல்லபடியா கூடவே எல்லா அட்வைஸும் பண்ணி, வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் அவங்க செஞ்சாங்க இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த அப்பா வந்து அவங்கள விட்டு போறது இவங்களுக்கு ஒரு பெரிய லாஸா வந்து இவங்க ஃபீல் பண்றாங்கன்றத நம்ம பார்க்குறோம். இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேதனையை கொடுக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துபயவச்ச பதிதானாம் பாவனேபு வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.